குறுக்குல வந்த பத்தியா நீ ஏதோ ஒரு பாட்டில் ஊதி பிடிச்சலாம் அப்படியா நீங்கள் கொண்டு வரணும்னு சொல்லுங்க ஊதி பிடிச்சலாம் எங்கிட்டதே தெரியும் எங்கே பிடிச்சிங்க இது ஏற்கனவே பிடிச்சி வச்சுதான் பிடிச்சா அவ்வளோதான் நல்லா தெரியுதாண்ணா ஓகே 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 அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே நேற்று வந்து இருக்காது இல்லை இது இப்போ பிடிச்சதுண்ணா இதுதான் இப்போ பிடிச்சது இது காலையில் நேரம் பிடிச்சிச்சு நேரம் பிடிச்சது நீங்கள் எந்த பகுதியா பெரிய வைக்கல் ஒரு டப்பா இது வச்சுருக்கீங்களா தெரிஞ்சுண்ணா தேங்காயாக இருக்கும்